Hi friends, நான் உங்கள் பி பட்டதாரி. நம்ம இந்த வீடியோவில் Canon EOS 1500D கேமராவோட அன்பாக்சிங் வீடியோவை பற்றி பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது. அதாவது நான் காலேஜ் படிக்கிற டேஸ்லேருந்து நமக்கு கேமரா வாங்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆசையாகவே இருந்துச்சு. அது இப்போ தான் நிறைவேறியிருக்கு. அன்பாக்சிங் பண்ணவே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. இப்போ உள்ளே வந்து நம்ம பாக்ஸிங்லாம் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே தான் நம்மளோட கேமரா இருக்குது. Canon EOS 1500D ரொம்ப நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம். கேமரா பேக் மட்டும் மிஸ் ஆகிருக்கு. ஓகே, வாங்க நம்ம கேமரா ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நான் ஓப்பனிங். நம்ம கேமரா ஷோல்டரில் மாட்டிக்கிறதுக்கு ஸ்ட்ரிப் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லாவே குவாலிட்டியாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்மளோட கைட், கேமராவோட கைடு யூஸ் பண்ணுற கைடு கொடுத்துருக்காங்க. தென் சும்மா ஷீட்ஸ். ஓப்பன். 1+1 2 இயர் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஏதாவது சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்போ வாரண்டி கார்டு கிளைம் பண்ணிக்கலாம். பத்திரமா வச்சுக்கிங்க. தென் ஷீட். ஓகே, இப்போது பவர் அடாப்டரோட கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம பேட்ரி, கேமராவுக்கு பேட்ரி கொடுத்துருக்காங்க. பேட்ரி அடாப்டர், அது சார்ஜ் ஏற்றுறப்போ பேட்ரி அதில் போட்டு ஏற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க பேட்ரி அடாப்டர். அண்ட் தென் இப்போது லென்ஸ், நம்ம கேமராவுக்கு கண்ணு மாதிரி லென்ஸ், அதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறோம். ரொம்ப ஒரு எக்ஸாக்டடாக இருக்குது. 18 to 55 mm லென்ஸ் நமக்கு அந்த கேமரா Canon 1500Dயில் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு பிகினர், ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அப்படிங்கிறப்போ இது ஓகே, எனஃப், நல்லாயிருக்கும். நம்ம சம்திங் ரூமுக்குள்ளே எடுக்கிற மாதிரி அப்படின்னா இது ஓகே. ரொம்ப லாங் ஷாட் அந்த மாதிரி எடுக்க முடியாது. ஸ்டார்டிங்கில் பிகினர்ஸ்க்கு இது ஓகே. நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம கேமரா பாடி ஓப்பன் பண்ணுவோம். அது டபுள் கவர்லாம் போட்டு ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. Canon 1500D ரொம்ப மாதிரி ஸ்பார்க்கலாக இருக்குது. நல்லா இருக்குது. அதோட ஒர்க்கிங் ஃபங்க்ஷன்ஸ் அது எல்லாத்தையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய். மீட் யூ அட் நெக்ஸ்ட் வீடியோ.